ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புட்டூஸ் vlogs. இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம் vlogல. தியாக்கு இன்றைக்கி சாக்கர் கிளாஸ். ஸோ மார்னிங்கே எல்லோரும் ரெடி ஆகி கிளம்பியாச்சு. ஸோ அது முடிச்சுட்டு வரும்போது லன்ச் டைம். ஸோ லஞ்சுக்கு இன்றைக்கி நியூக்ஸ் ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். நான் இன்றைக்கி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணலான்னு சாலட் அண்ட் சூப் சொல்லியிருந்தேன். தியா குட்டி மேக் அண்ட் சீஸ் பீஸா அண்ட் மிதுன் வந்து சாண்ட்விச். அப்படியே வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆனதும் மிதுன் வந்து நான் இன்றைக்கி பரோட்டா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு மைதாலாம் எடுத்து வச்சுட்டாங்க வெயின் மிஷினில். வாட்டர், சுகர், சால்ட். 1.25 cups of water, half a tablespoon of salt, half a teaspoon of sugar. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க அந்த சால்ட் அண்ட் சுகரை. அது கூட மைதாவும் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் வச்சும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீட் பண்ணி எடுத்தாங்க. ஒரு 15 மினிட்ஸ் மிதுன் இந்த டோவை வந்து நீட் பண்ணாங்க. அப்போது இன்னும் சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வெட் கிளாத் இல்லைன்னா பவுல் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த டைமில் நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணலாம். பெப்பர் சிக்கனுக்கு ஒரு 2 பிக் ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டாங்க மிதுன். இன்ஸ்டன்ட் பாட்டில் ஒரு 4 to 5 டீஸ்பூன் ஆயில், அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு அது ஸ்ப்ளட்டர் ஆனதும் ஆனியனும் ஆட் பண்ணுறாங்க. 2 பிக் ஆனியன் ஆட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணாங்க ஒரு 2 மினிட்ஸ் வசங்கினதும். அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணுறாங்க. மிதுன் குக் பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம தியா என்ன பண்ணலாம்னு செக் பண்ணிடலாம். ஓகே, தியா குட்டியை செக் பண்ணியாச்சு. அவள் ரீட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ மிதுன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மிதுன் வந்து ட்ரை ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்காங்க. உடச்சி ஆட் பண்ணுறேன். இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறாங்க. cumin பவுடர். இப்போ என்ன ஆட் பண்ண போற? ஓகே. இப்போ என்ன ஆட் பண்ற? பெருஞ்சீரகம். ஓ, சீட்ஸா ஆட் பண்ணிருக்க. இப்போ சால்ட். இப்போ நம்ம சிக்கனும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்ல சாட்டே பண்ணி விட்டுடலாம். தென் இப்போது நம்ம பெப்பர் ஆட் பண்ணுறோம். பெப்பர் பவுடர். கொஞ்சமாக வாட்டர் போதும், சிக்கன்லேருந்து வாட்டர் வரும். ஸோ கொஞ்சமாக வாட்டர் விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் குக் பண்ண விட்டாச்சு. ஸோ அந்த டைமில் நாங்கள் டீ அண்ட் மிக்சர் தான் இன்றைக்கி எங்களோட டீ டைமுக்கு. அது முடிச்சுட்டு வரும்போது அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி குக்காக இருந்துச்சு. இதை நம்ம வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுக்கலாம். ட்ரை பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறோம். ஸோ ட்ரை ஆனதும் நம்ம அதில் பெப்பர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக கலராக, நல்ல ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு. பெப்பர் ஸ்மெல் அப்படியே அடிக்குது. இனி பரோட்டா வந்து மாவு ரெடியாக இருக்கும். ஸோ ஒரு 30 மினிட்ஸ் வச்சுருந்தாங்க. அதுவும் பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம செப்ரேட் பண்ணி ஆயிலில் வந்து போட்டுடலாம். அதே பவுலில் மிதுன் ஆயிலும் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே ஆயிலில் அப்படி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு க்ளீன் சர்ஃபேஸில் இந்த மாதிரி ஆயில் வந்து போட்டு ரோலிங் பின் இல்லை ஹேண்ட் வச்சு இந்த மாதிரி தின்னாக நம்ம போட்டு எடுக்கலாம். அப்புறம் இப்படி ரோல் பண்ணிடணும். தென் அந்த ரோல் பண்ண எல்லாத்தையும் இந்த மாதிரி ரோலிங் பின் வச்சு
எகெயின் இப்படி பரத்திட்டு நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம பரோட்டா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். போடும்போது கொஞ்சம் ஆயிலும் விட்டுக்கலாம். போட்டு முடித்ததும் இந்த மாதிரி அடிச்சிடணும். அப்போ வந்து இன்னும் நல்ல சாஃப்டாக வரும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. தேங்க்யூ. முட்டை லாபா பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. அதே பரோட்டா தான் நம்ம வந்து தின்னா நம்ம பரத்துவோம்ல, ஸோ அதை அப்படியே வந்து டைரெக்டாக பேனில் போட்டுட்டு மிதுன் வந்து ஆல்ரெடி எக் வந்து பீட் பண்ணி வச்சுருந்தாங்க, சால்ட், பெப்பர் அண்ட் சில்லி பவுடர் போட்டு. அதை இந்த மாதிரி விட்டுடணும். தென் ஸ்லோலி குக் பண்ணணும். குக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு 2 சைடும் ஃப்ளிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வரும். கட் பண்ண மாதிரி வேண்டாம் அப்படியே கொடுத்து. சூப்பராக ரெடியாக இருக்கு. தேங்க்ஸ் மிதுன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.